ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் மட்டன் பிரியாணி தம் போட்டு செய்கிறதுக்கான சில டிப்ஸ் மட்டும் பார்க்க போகிறோங்க. 1 கிலோ ஜீரக சம்பா அரிசிக்கு 1 கிலோ மட்டன் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்து செஞ்சுருந்தோம். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு மட்டனை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி சோம்பு பச்சை மிளகா போட்டு தாளிச்சிட்டு மட்டனும் சேர்த்து தேவையான அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துட்டோங்க. ஒரு 85% அதை தனியாக வச்சுருந்தோம். அந்த தண்ணியும் நம்ம கணக்கு பண்ணி வச்சுருந்தோம். அப்புறமா நம்ம மசாலா தாளிக்கிறதுக்காக பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவை அரைச்சி வச்சுருந்தோம். பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருந்தோம், பெரிய சைஸ். தக்காளி இதில் ஆட் பண்ண வேண்டான்னு தான் நான் நினச்சேன். இருந்தாலும் ஒரு சின்ன தக்காளி ஒரு 3 பக்கமாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம். தக்காளி சேர்க்காமல் இந்த ஸ்டைலில் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் தக்காளி சேர்க்காமல் செய்கிறதுக்கு மனசு வரல. அதனால் ஒரு 3 சின்ன தக்காளி மட்டும் போட்டுட்டோம் 1 கிலோவுக்கு. பிரியாணி செய்கிறதுக்காக பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யுமா சேர்த்து ஊற்றிட்டு தாளிப்பு பொருட்கள்லாம் போட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் தாளிச்சிட்டு அதில் 2 பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். அதுலேயே பச்சை மிளகு சேர்த்துருக்கலாம். ஆனால் நாங்கள் அரைக்கும் போதே பச்சை மிளகா சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சதுனால பச்சை மிளகா சேர்க்கலைங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை புதினா கட் பண்ணினதுன்னு பாதி எடுத்து அதிலே சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அந்த மாதிரி வதக்கும்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா ஒரு பிரியாணி மசாலா நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட வாசம் ஓவராக நமக்கு திகட்டுற மாதிரி இல்லை, அதே மாதிரி கரெக்டாக நல்ல ஃப்ளேவராக மட்டன் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுங்க. அந்த ரெசிபி நாங்கள் சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுவோம். பிரியாணி மசாலா பொடி, அதுக்கப்புறமா அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த குட்டி 3 தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக ஜீரகத்தூள் மிளகாய்த்தூள் அது மட்டும் சேர்த்துக்கிட்டோம். அது நல்லா வதக்கியாச்சு. இங்கே தயிர் சேர்த்துக்கிட்டோங்க. நான் எப்போவும் சேர்க்குறத விட கொஞ்சம் அதிகமாகவே தயிர் சேர்த்து பார்த்தா அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. அந்த மசாலாவோடு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்குற மாதிரி அதில் தயிர் ஊற்றியே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறமா வேக வச்ச மட்டன் மட்டும் சேர்த்துக்கிட்டோம். அந்த தண்ணி தனியாக மாற்றி வச்சுட்டு மட்டன்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் அந்த மசாலாலாம் மட்டனில் பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். அப்போ தண்ணி அதில் அவ்வளோவா இல்லை, எல்லாமே வதங்கி இருந்தது. இப்போ நம்ம அரிசியை ஒரு 20லேருந்து அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிட்டோம். ஜீரக சம்பா அரிசி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியோட கணக்கு இங்கே 1 கிளாஸ் 1 டம்ளர் ஜீரக சம்பாவுக்கு 2 டம்ளர் தண்ணி. நாங்கள் 3 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம். அப்போ 7 டம்ளர் தண்ணி. ஏற்கனவே மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து தான் நம்ம இதை கணக்கு பண்ணியிருந்தோங்க. இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நம்ம உப்பெல்லாம் போட்டு கரெக்ட் பார்த்துக்கணும். உப்பு லைட்டாக கூடின மாதிரி இருக்கணும். அப்போ தான் பிரியாணி அரிசியெல்லாம் சேர்க்கும்போது கரெக்டாக வருங்க. ரொம்ப லைட்டாகவே உப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்ற மாதிரி இருக்கும். அப்புறமா நம்ம தம் போட்டுட்டோங்க. நாங்கள் இன்றைக்கி சிரட்டையை பயன்படுத்தி செஞ்சோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியும் அரிசியும் ஈக்குவல் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அப்புறமா எடுத்து வெளியே கொண்டு வந்து வச்சு அதுக்கு மேலே மூடி வச்சுட்டு சிரட்டையில் கொஞ்சமாக தீ எடுத்துட்டு அதுவே ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அப்படியே இருந்தது. அப்போ கீழே நம்ம ஹீட் பண்ணியிருந்தோம். மேலேருந்தும் ஹீட் சேரும்போது பிரியாணி அரிசி நல்ல போலன்னு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. பெப்பர் சிக்கன் நல்ல காரசாரமாக பண்ணியிருந்தோம். நான் எப்போவும் ஒரு கோதுமை பாயசம் செய்வேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு ஸ்பெஷல் தாங்க உங்களோட ஷேர் பண்ணோம். தேங்க்யூ.